இந்த சீசனில் மழையினால் சளி, இருமல், தலையில் நீர்க்கட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதுக்கு எவ்வளோ மூலிகைகள் இருக்குது. இப்போ நம்ம பக்கத்திலே என்னன்னா அமிர்தவல்லி, அதாவது கற்பூரவல்லி சொல்லுவாங்க. 10 இலை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வேடு முடித்தாலே போதும். 10 இலை ஒரு 4 கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு பாதியாக வந்த உடனே அப்படியே ஒரு போர்வை வச்சு மூடி ஆவி பிடிச்சா எல்லாமே கம்மியாகும். அது இல்லை அப்படின்னா பக்கத்தில் கடை இருந்தால் அங்கே போய் உச்சி புளி சூரணம் அதை கேட்டு சிகப்பாக இருக்க அது ஓமம் போட்டு செஞ்சு அது ஒரு சிட்டி எடுத்து உச்சந்தையில் நல்லா தேய்ச்சிக்கிட்டா நல்லா கேட்கும். நீரெல்லாம் இறங்கி இது பேர் நல்ல மருந்து வேறு இல்லை. இதே பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.